அதை பார்த்தா சரியாக ஊற்றியாக கிடக்கு. கழுவ போகிறேன். ஸோ கழுவுற வீடியோ போடுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே இவரும் வந்து சரியான ஊற்றியாக கிடக்கு, அவரும் கழுவணும். ஸோ கன்னடத்தில் கழுவுற இடம் கிடக்கு. இருந்தாலும் எனக்கு ஃபேவரட் இது தான். ஸோ நான் இங்கே தான் வந்து கார் கழுவுறேன். ஸோ ராசாத்திக்கு கழுவ போகிறேன். என்ன ராசாத்திக்கு பேர் வைக்கல. ஸோ வைப்போம், நல்ல பேர் உண்டு ராசாத்திக்கு வச்சுட்டு என்ன கழுவு வைக்க நான் வீடியோ போடுறேன். ஃபர்ஸ்ட் டைம், செகண்ட் டைம் குளிப்பாடுறேன் நான் வீடியோவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்போம். ஓகே. ஆட கடவுளே, எல்லாத்தையும் சரியாக எடுத்த நான் காசை எடுக்க மறந்துட்டேனே. இப்போ கோயின் தான் போட முடியும். ஸோ சரி பார்ப்போம். இந்த ப்ரெஸ்ஸுக்கு காசு இல்லாட்டி மாற்றணும். ஓஹோ, காசு இல்லை. ஓகே. ஸோ நான் இதை மாற்றணுமே. சரி, மாற்றிட்டு கழுவும். ஓகே, காசு மாற்றிட்டேன். கழுவுற கேன் மாதிரி. ஸோ வேண்டி நான் கழுவுறதுக்கு இது நல்லம். இது ஒன்று வேண்டிங்கன்னா நல்லம். அது துறைக்கிறது துணி. ஓகே, இவ்வளோதான். இப்போ நாங்கள் கழுவ போவோம். ஓகே, ரூபாய் போட்டுட்டு என்ன செய்வோம்டா, அதாவது இதுதான் அந்த செம்போ. சரியா, செம்போ ஹேண்ட்லாக்கில் கிடக்குது. அவர் எடுக்கணும் ஹேண்ட்லாக்கில் இருந்து. தான் நான் படிவா குறைஞ்சி கழுவலாம். போட்டுட்டு நான் இவரை தூக்குவோம். என்ன எடுத்துட்டு இங்கே வந்து ரூபாய் போட்டுட்டு போட்டாச்சு. தான் செம்பு. செம்பு இன்னும் பெரியல. இவர் வந்து தண்ணி இப்போ தான் வருது. இப்போ நாங்கள் இந்த ராசாத்தியை குளிப்பாட்ட போகிறோம். ஓகே. ஆனால் இது நடுவலம் போட்டு கழுவக்கூடாது. இவரை அப்பப்போ போடணும். என்ன சொன்னால் கெமிக்கல் வந்து உங்கள் பைக்கின் கலரை வந்து நாசமாக்கிடும். அதனால் இது கழுவ போகிறீங்கன்னு சொன்னால் இதை நடுவலும் இந்த செம்போ போடாதீங்க. போடலாம், எந்த விருப்பத்தின்படி நான் கூட இது போடுறதில்ல. ஓகே, இவர் முடிஞ்சுது. அடுத்த கட்டம் எங்கள்ட கை வேலையை காட்ட வேண்டியதுதான். எடுத்தாச்சு, ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. அப்போ ஆளை குளிப்பாட்டி விடுவோம். நம்மளை இன்ஜினுக்குள்ளே தண்ணி அடித்து கழுவக்கூடாது. அது ஃபுல்லாக கழுவிட்டு இப்படிதான் கழுவணும். உடஞ்சி கழுவுறதுலாம் இருக்குது. எனக்கு அது கழுவணும். அப்போ தான் அது காய விடக்கூடாது. காய விட்டால் கழுவுறதுக்கும் பிரியோசனம் இல்லை. எனக்கு அந்த வாகனம் வச்சிருந்தா அப்படிதான் கழுவி வச்சுருக்கணும்லங்க. சில பேர் வச்சுருப்பாங்க காட்டு வாசி கூட்டாங்க மாதிரி. அப்படியெல்லாம் நமக்கு செட் ஆகாது. குளிப்பு முழுக்கு இல்லாட்டி ஆயிரத்தி பிரச்சனை வரும். கொஞ்சம் பின்னுக்கு எடுத்துட்டு நிற்குமா சறுக்குமா, சறுக்கினா கோவில் தான் வந்து இந்த வேலை முடிஞ்சுது. காட்டி போட்டாச்சு. அடுத்தது கழுவுற வேலை. 2 ரூபா தான் ஸ்விஸ் பிராங்க். 2 ரூபா போட்டுட்டு 1 ரூபா காணும். இது எடுக்கிறது கண்ணை தூக்கணும். வேணும்னு சொன்னால்
கூடாது இன்ஜினுக்கு போகக்கூடாத இடத்துக்கு தண்ணி போட்டோம்னு சொன்னால் இப்போ எட்டும் அப்படி அதுதான் நம்ம மழையில் அடுவடும். அப்படியே கழுவோம் வேணாம். கழுவிட்டு அடுத்தது வந்து கொஞ்சம் பாலிஷ் மாதிரி இருக்கிறதுக்கு அடிக்கப்படும் தெரியும். அதாவது இதை கொடுத்துட்டு முப்பாட்டி எடுத்தா கிலோவாக மறுத்தா மாலையில் ஆயினாத்தான் இப்போ தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொலிசிங் தன்மை இருக்குங்களா அந்த கணக்கு பிடிக்க தேவையில்லை, கொஞ்சம் பிடிக்க காணும் இவ்வளோந்தான். நான் பேர் ஒன்றும் பிடிக்க இன்னும் இருக்குது. இது கொஞ்சம் இன்னும் நல்லா இதாக இருக்கும். ஆனால் நான் அதை போடுறதில்ல. ஏன்டா இப்போ இவரை விட்டுட்டு இப்போ துடைக்கணும். துடைச்சா பிறகு தான் ஸோ கழுவியாச்சு. இன்னொரு வீடியோ செய்யணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த செயின் இருக்குல்ல, செயின் கழுவணும். நம்மளா புது பைக் நான் புதுசாக எடுத்தேன்னா புது பைக் வந்து 500 கிலோமீட்டர் ஓடினா அப்புறம் ஒரு 500 கிலோமீட்டர் ஓடவும் கழுவணும். ஸோ அதுக்கண்டு மண்ணெண்ணெய் மாதிரி கொண்டு ஸ்ப்ரே அடித்து தான் கழுவுறது. அந்த வீடியோ நான் எடுத்து போடுறேன். ஸோ அவ்வளோதான் மக்களே. துடைச்சி போட்டு ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடுறேன், பாருங்கள். சந்தோஷம். பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையை கொண்டு வந்து விட்டாச்சு. துணியால் நான் இப்போ துடைக்கிறேன். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் ஓடிட்டா அவர் கிடக்க தண்ணியெல்லாம் போயிடும். ஓடிட்டு அதுக்கப்புறம் நான் துடைச்சிட்டு போடுறேன். ஒரு சின்ன கஃபே ஒன்று குடிக்க போவோம். ஸோ இந்த வைஃப்ன்ற கடைக்கு தான் போகிறேன்னு சொன்னால் அங்கே தான் ஃப்ரீயாக கிடைக்கும். சார் லைட்டாக துடைச்சேன் நான், ஆனால் நல்லா இருக்குது. என்ன ஓட விட்டு துடைச்சா இன்னும் நல்லா இருக்கும். நல்ல வெதராக இருக்குது. விடிய பார்க்க வந்து சரியான மழை துரிக்கணுன்றது. நான் இப்போ பாருங்க சூரியன் கொஞ்சம் பல்ல இழிக்கிறான் என்றாலும் ஓகே கிளம்புவோம். வந்து டக்குன்னு துவைப்போம். வாங்குவேன் இப்போ ஈஸி வாங்குவேன். இது பெருசாக ஊற்றி இருக்க மாட்டார். நெக்கடையெல்லாம் தேவையில்லை. இவ்வளோன்னா மீட்டர் உண்மையிலே வடிவாக திரைக்கும். நான் பைக் க்ளவுஸ் வந்து உண்மையிலே பைக்கை வடிவாக வச்சுருப்போம். அதான் பைக் க்ளவுஸ் பார்க்காம வச்சுக்கிறோம். எல்லாம் பேசாமல் ஸ்டோர் ரூம்லேயே எடுக்காம விடலாம். புரியுதா? மித் காஃபே